யாரா அது? சாரி ப்ரோ, ஏமாந்தேன் ப்ரோ. சாரி ப்ரோ. என்னடா தங்க பார்த்து விளையாட மாட்டீங்களாடா? நல்ல வேளை ஜாரிஸ் மேலே படலை. ப்ரோ நீங்களும் விளையாடாதீங்களா ப்ரோ? என்ன விளையாட்டு விளையாடுறீங்க? ஃபுட்பால் ப்ரோ. சாரி. இருத்தங்க, நான் விளையாட வரேன். வாங்க ப்ரோ. சாமி, நான் ஜாரிஸை பார்க் பண்ணிட்டு வரேன். இங்கே பார்க்கிங் ஏரியா எங்கடா இருக்கு? டேய், பேட் எங்கடா இருக்கு? இல்லை இது பேட் வச்சு விளையாடானே, இது பால் வச்சு விளையாடலாம். ஓ, பாலை வச்சே விளையாண்டா போதுமா? சரி கொடு, நான் விளையாடுறேன். பேட்டை பேஸ்கெட் பாலில் தான் வச்சு விளையாடுவாங்களோ? டேய், இது என்னடா பண்ணணும்? காத்தடிக்கணும். டேய், அந்த மங்காலாம் எனக்கு தெரியும், கலாய்க்கிறேன். டேய், எனக்கு யாராவது பாஸ் பண்ணுங்கடா. கோபால் அடிச்சுக்கோ. டேய் தங்க, நீ வாடா அடிச்சுக்கோ. வீட்டுக்கு போமா, நான் தான் கோல் அடித்தேன்.